ஒருத்தன் லஞ்சம் வாங்கி ஒரு வீடு கட்டினான் அப்படின்னா அந்த வீடு அவன் கண்ணு முன்னாடியே எப்படி ஆகுங்கிறத சொல்கிற ஒரு அற்புதமான கவிதை தான் அந்த வாழ்ந்து கெட்ட வீடு. கூனி குறுகி நிற்கும் குடிசைகளினூடே கோபுரமாய் உயர்ந்து நின்றது அந்த ஒற்றை மாடி வீடு. கூனி குறுகி நிற்கும் குடிசை வீடுகளினூடே கோபுரமாய் உயர்ந்து நின்றது அந்த ஒற்றை மாடி வீடு. தற்செயலாய் நடந்து செல்பவர்களை கூட தவித்து ஏங்க வைக்கும் மயக்கும் மாளிகை கூடு. தற்செயலாய் நடந்து செல்பவர்களை கூட தவித்து ஏங்க வைத்த மயக்கும் மாளிகை கூடு. மலைகளினூடே மண்டி கிடக்கும் மண் புதராய் நிலைகுலைந்து நிற்கிறது அதே வீடு. மலைகளினூடே மண்டி கிடக்கும் மண் புதராய் குலைந்து கிடக்கிறது அதே வீடு. வைராக்கியத்தால் கட்டிய வீடு வானளவு உயர்ந்து நிற்க, வயிறெறிய சம்பாதித்து கட்டிய வீடோ வாய்க்காலுக்கே வழியின்றி கிடக்கிறது. வைராக்கியத்தால் கட்டிய வீடு வானளவு உயர்ந்து நிற்க, வயிறெறிய சம்பாதித்து கட்டிய வீடோ வாய்க்காலுக்கு கூட வழியின்றி கிடக்கிறது. 3 தலைமுறைகள் வாழ வேண்டும் என்று பார்த்து பார்த்து செதுக்கிய வீடு முன்னவர்களிட்ட சாபத்தால் முற்றம் கூட இடிந்து தூள் தூளாகி போனது. 3 தலைமுறைகள் வாழ வேண்டும் என்று பார்த்து பார்த்து செதுக்கிய வீடு முன்னவர்களிட்ட சாபத்தால் முற்றம் கூட இன்றி இடிந்து நொறுங்கி தூள் தூளாகி போனது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.